ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவலிங்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்றைக்கி நியூ வீடியோ என்னென்னா, இந்த தாம்சன் கன் தான். அதுக்கப்புறம் இந்த தாம்சன் கன் எவ்வளோ டைமில் எடுத்தேன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஒரு ஃபின்னையும் நீங்கள் பார்த்துட்ருக்குங்க. அதே மாதிரி இந்த சாக்கர் பண்டல் நீங்கள் எடுப்பதுக்கு உங்களுக்கு எவ்வளோ டைம் ஆகிடுச்சு. நான் ட்ரிஸ்கண்டாக சொல்கிறேன். இந்த சாக்கர் பண்டலுக்கு எனக்கு 2000 டைமண்ட் ஆகிடுச்சு. நீங்கள் எது ஃபின் பண்ணாதீங்க. அப்படியே உங்களுக்கு சாக்கர் பண்டல் வேணும்னா ஏதோ இதுக்கப்புறம் வருமா தெரியல, மறுபடியும் வந்தால் எப்படி இருப்பேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கன்சிஸ்டாக டைம் பண்ணி அதிகமாக செலவாகாமல் ஈஸியாக எடுப்பது எப்படி சொல்கிறேன். நம்மளுக்கு இருக்கிற கன் கலெக்ஷன் இதுதான். நம்ம இப்போ தான் ஃப்ரீ ஃபயரை முறையாக யூஸ் பண்ணுறோம். நம்ம ஃப்ரீ ஃபயர் யூஸ் பண்ண ஆரம்பித்து 6 மாதம் தான் ஆகிறது. சேனல் இப்போ தான் ஓப்பன் பண்ணிருக்கு. ஆனால் உங்களுக்கு டிஸ்கன்சிஸ்டாக எப்படி டைமண்ட் அதிகமாக செலவு இல்லாமல் ஈஸியாக எடுப்பதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இப்போ தாம்சன் கன் அது ஃபின் மூலிமா தான் விழும். இருந்தாலும் எனக்கு 200 டைமண்டில் விழுந்துருச்சு. அதுவும் உங்களுக்கு எப்படி எடுக்குதுன்னு நான் சொல்கிறேன். அதைப்படி நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள் போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவுக்கு அப்புறம் உங்களுக்கு அடுத்த வீடியோ தாம்சன் கன் எப்படி நான் எடுத்தேன்னு